Hello viewers, very good afternoon. This is Chennai car trainers. Highly personal and personal teaching கொடுத்துட்ருக்கோம். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 hours நாங்கள் இந்த சைடு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து போரூர் ஐயப்பந்தாங்கல் இந்த சைடு வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிராஃபிக்கான ரோடு. ஸோ எல்லா லொக்கேஷனுமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாங்கள் ஓஎம்ஆர் சைடு போயிருந்தோம். ஓஎம்ஆரில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து படூர் சிறுசேரி கேளம்பாக்கம் செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் வரைக்குமே போயிட்டு வந்தோம். ஸோ ஒரு பெரிய லாங் டிஸ்டன்ஸ் நேற்று ஓட்டினார் அந்த சைடு. அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ அகெயின் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐயப்பந்தாங்கல் வரைக்கும் ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டுற அளவுக்கு வந்து கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்திருக்கு. எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டின்னு இருக்காரு, எந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி சார்கிட்ட கேட்போம். எஸ் சார். ஹலோ சார். ஹலோ. ரொம்ப அற்புதமாக ஓட்ட ஆரம்பித்தாச்சு. ஆமாம், கண்ட்ரோலும் வந்து ரொம்ப க்ளீனாக வந்துடுச்சு. இப்போ வந்து நாங்கள் ஐயப்பந்தாங்கல் போயிட்டுருக்கோம். நேற்று வந்து அந்த சிறுசேரி ஓஎம்ஆர் அந்த ஐடி இருக்கிற இடங்கள்லாம், ஐடி பார்க் இருக்கிற இடங்கள்லாம் போனோம். அதுக்கு முந்தின நாள் பாரிஸ், பாண்டி பஜார், ட்ரிபிளிகேனு அந்த மாதிரி ஏரியாவில் போனோம். அதுக்கு முன்னே வந்து அடையாறு, பெசன்ட் நகர் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போனோம். அதனால் டெய்லி டிஃப்ரெண்ட் லொக்கேஷனு, டிஃப்ரெண்ட்டு டிராஃபிக்கு. அதனால் இது வந்து எல்லா இடமும் கவர் பண்ணி சொல்லித்தராரு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இங்கேருந்து அது வரைக்கும் போகலாம், அங்கேருந்து இது வரைக்கும் போகலாம், அந்த மாதிரி இல்லாத எல்லா இடத்துலையும் சொல்லித்தராரு. அதுவும் அவர் வந்து அப்பப்போ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கணும். அவர் வண்டி ஏறி உக்காந்தோடனே சரி நம்ம இங்கே போகலாம் அப்படின்னு வர திடீர்னு. அப்போ எப்படி போகிறது அப்படின்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. அவர் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். அப்போது அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பாட்டுக்கு போயிட்டு ஹாப்பியாக வரலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து இதை பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, என்கொயரி சொல்கிறாங்க, ஆனால் வந்து ஏதோ சொல்கிறேன்றாங்க, என்னன்னு தெரியல. இருந்தாலும் அதனுடைய பெனிஃபிட் வந்து அதில் வந்து சேர்ந்தால் தான் தெரியும். ஆகையினால் நீங்கள் வந்து சென்னை கார் ட்ரைனர்ஸில் கட்டாயம் சேருங்க. சேர்ந்து அதனுடைய பயனை அனுபவிங்க. அதாவது விபத்துகளே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார். அவருடைய முயற்சி அது. அவர் ஒரு ஆளால் முடியாது. அதை நல்லபடியாக கற்றுட்டு நல்லபடியாக ஓட்டுறவனால தான் முடியும். எங்கேயோ ஒரு இடத்துல கற்றுட்டு தத்துக்காக ஓட்டியிருந்தால் அது கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து சென்னை கார் ட்ரைனர்ஸை ஜாயின் பண்ணி சிறப்பாக அவர் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் பிரகாரம் காரு, டூ வீலர் எல்லாமே ஓட்டலாம். நீங்கள் அவர் சொல்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி சிறப்பாக கற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைஃப் லாங் உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப நன்றி. தேங்க்யூ. ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த க்ளீனான ஒப்பீனியனை கொடுத்துட்டாரு. ஏன்னா வந்து தெரியும் நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம், எந்த அளவுக்கு அவர் இம்ப்ரூவ் ஆகியிருக்காரு. இன்றைக்கி அவரோட 6th day ட்ரைனிங். ஒரு ஷார்ட் பீரியடில் இவ்வளோ குயிக்காக வந்து அவரை ரெடி பண்ணி டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் ஓட்ட வச்சுருக்குறோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரே பக்கத்தில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு 2 சந்துக்கு நடுவில் ஓட்ட வைக்கிறதுங்கிறது டிரைவிங் கிடையாதுங்க. சென்னையில் இருக்கிற மல்டிபிள் டிராஃபிக் லொக்கேஷன் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டான லொக்கேஷனாக இருக்குங்கிறத பார்த்து அங்கெல்லாம் கூப்பிட்டு போய் அவரை வந்து நான் கூட இருக்கும்போது அவருக்கு அந்த எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்து அவரை பக்காவாக இம்ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சூப்பராக ஓட்ட ஆரம்பிச்சிருவார். அந்த கண்ட்ரோல் வந்து அவருக்கு க்ளீனாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்து நான் எப்பயும் சொல்கிறேன். நீங்களும் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா தான் கற்றுக்க முடியும். அவர் சொன்ன வார்த்தையும் உண்மை தான். ஏன்னா வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எப்படி சொல்லிக் கொடுப்போம் என்னங்கிறது உண்மை தெரியாது. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா விஷயம் நீங்களே கிளாரிஃபிகேஷன் பண்ணிப்பீங்க. நீங்களும் அற்புதமாக வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அற்புதமான மூமெண்ட்டு தான் இது. என்ஜாய் பண்ணி ஓட்டுற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாதாரண ஒரு சின்ன ஸ்ட்ரீட் ரோட்டில் கூட்டின்னு போயிட்டு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் ஓட்ட வச்சுட்டு கூட்டின்னு வந்து விட்டோம் அப்படின்னா அவர் வந்து நம்ம லைஃப் ஃபுல்லாக அவர் கூட இருந்து 5 கிலோமீட்டர் ஓட்ட வச்சுக்கினே இருந்தால் தான் அவர் ஓட்டுவார், இல்லைனா அவர் ஓட்ட மாட்டார். இப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து கூட்டின்னு போகிறது எல்லாமே குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 3 to 4 hours வந்து கன்ஃபார்மாக வந்து இருக்கும் ட்ரைனிங் நம்மளோடது. ஸோ அவரை டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரை டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டு பக்கங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா டிராஃபிக் உள்ள லொக்கேஷனு, மல்டி டாஸ்க் உள்ள ஏரியா இது. ஸோ பஸ்ஸு, லாரி, கண்டெய்னரு, பெங்களூர் ஹைவே இது. பெங்களூருக்கு போகிறதுக்கு அப்படி தான் போவாங்க எல்லோரும். ஸோ அதனால் வந்து இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஸி ரோடாகவே இருக்கும். ஸோ இந்த பிஸி ரோட்டில் வந்து இன்றைக்கி ஓட்ட வச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் சைட்லேருந்து வண்டி வரும், லெஃப்ட் சைட்லேயே போய்க்கோங்கம்மா. ஒரு லெஃப்ட் வந்துருக்கணும், அப்படியே போயிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் முன்னாடி
லெஃப்ட்லேயே போங்க. இந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா ஒரு டென்ஷன் ஃப்ரீ டிரைவிங் அப்படிங்கன்னா நம்ம தான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது சார் சொன்ன வார்த்தைகளும் உண்மை. ஆக்சிடென்ட்டே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோடய தாட்டு. அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம சென்னை காற்றை என்ன ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னி வரைக்கும் அந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். லெஃப்ட் எடுக்கணுமா அங்கே? ஆமாம், இண்டிகேட்டர் போட்டுருங்க. அங்கே முன்னாடி போயிட்டு ஸ்லோவாக போங்க. நல்லா லெஃப்ட் பேஸ் பண்ணி வந்துடுங்க. அந்த வண்டியெல்லாம் நிற்கிறது வந்து ஆட்டோ தாண்டினோன்னு லெஃப்ட் மாமா ஸ்லோலி. ஆக்சிடென்ட்டே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும். அதில் வந்து நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு நீங்கள் ஆக்சிடென்ட்டே இல்லாத உலகத்துக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்களை வந்து எப்படி ப்ராப்பராக ஓட்டணுங்கிறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா விதமான கண்ட்ரோலும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ பி கூல் அண்ட் ஹாப்பி டிரைவ், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நேரோ ஸ்ட்ரீட் ரோட்டில் திருப்பிட்டேன். இப்போ இந்த நேரோ ஸ்ட்ரீட் ரோடு மெயின் ரோட்டில் ஓட்டிட்டு திடீர்னு நேரோ ஸ்ட்ரீட்டில் திருப்பும்போது பார்த்தீங்கன்னா கொச்சன்னு இந்த மார்க்கெட் ரோடு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல எல்லா வெஹிக்கிளும் வருவாங்க. ஸ்லோ பண்ணிங்க டக்குன்னு இந்த மாதிரி ஒருத்தர் கையை காமிச்சு ஸ்லோ பண்ணுவார். அந்த இடத்துல நின்றுக்கணும், நியூட்ரல் பண்ணிட்டு இருக்கணும். ஃபஸ்ட் டிக்கெட் போட்டுருவோம், கிளச் ஆகிட்டு திடீர்னு அவர் கட் பண்ணி போகும்போது நம்ம வந்து ரைட்டில் எடுத்துப்போங்க. திடீர்னு இந்த மாதிரி கிராஸாக வந்தார். கிராஸாக வரும்போது நம்ம நின்று பார்த்து அதை கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஸோ செகண்ட் கியரு அதை மேனேஜ் பண்ணி கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி போயிட்டுருக்காரு பாருங்கள். இதுதாங்க வந்து ஒரு அற்புதமான விஷயம். இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு பிஸியான ஒரு ரோடு இது. இந்த ரோட்டில் மறுபடியும் வந்து அவரை ஓட்ட வச்சிட்ருக்கேன். ஸோ இதில் ஓட்டும் போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். என்ஜாய் பண்ணி ஓட்டக்கூடிய அந்த மூமெண்ட் அமையும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த கேப்பை கரெக்டாக ஃபில் பண்ணி போயிட்டுருக்காரு. மெயினாக வந்து டிரைவிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டென்ஷன் ஆகாமல் கூலாக ட்ரைவ் பண்ணோம். எல்லோரும் நடுவில் வருவாங்க, சைடில் வருவாங்க. பட் ஆனால் வந்து நம்ம தான் அதை மேனேஜ் பண்ணிக்கணுமே தவிர இவங்க வராங்க அவங்க வருவாங்க நம்மளால் ஓட்ட முடியலங்கிற ஒரு வருத்தமோ டென்ஷனோ இல்லாமல் கூலாக ஓட்டுறாரு. அந்த கூலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத அவருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு க்ளீனாக புரிஞ்சிச்சு. ரெண்டாவது நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம்லாம் எப்படி சார் புரியுது உங்களுக்கு? சூப்பராக புரியுது. அதாவது ஈஸி மெத்தடு, அதுதான் முக்கியம். ஈஸி மெத்தடில் எப்படி ஓட்டுறதுன்னு கற்றுக் கொடுக்குறாரு. நீங்கள் அந்த மெத்தடு பிரகாரம் ஃபாலோ பண்ணாலே போகிறோம். நீங்கள் வந்து நல்லா ஓட்டலாம், எந்த வித பிரச்சனை இல்லாமல், பயம் இல்லாமல். இத்தனைக்கும் அவர்கிட்ட எந்த கண்ட்ரோலும் கிடையாது, எல்லாமே நம்ம ஓட்டுறது தான். ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அந்த அளவு கொடுக்குறாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நம்ம பாட்டுக்கு ஓட்டின்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான். சூப்பராக ஓட்டலாம். அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் நிச்சயமாக ஜாயின் பண்ணுங்கள். நல்ல உங்களுக்கு லைஃப் லாங் அது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். சூப்பர், கரெக்டான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, லைஃப் டைம் என்ஜாய்மெண்ட்டு. ஏன்னா எல்லா டைமும் நீங்கள் எனக்கு இந்த காருக்கு இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ரெனியூல் பண்ண போகிறது கிடையாது. ஒரு வாட்டி நீங்கள் எனக்கு உள்ள அந்த குருதட்சணையை பே பண்ணிட்டீங்களா, உங்களை வந்து பக்காவாக ரெடி பண்ணிவிடுவேன். இப்போ பாருங்கள், இந்த ரோட்லலாம் கூட்டு வந்து யாராவது சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப நேராகவும் இருக்கும், லாஸ்ட் லெஃப்ட்டு. ஸோ ரொம்ப ஷார்ப்பாக கட்டாயி போகக்கூடிய ஒரு ரோடு இது. ஸோ இந்த இடத்துல வந்து கூட்டு வந்து தைரியமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மக்கிட்ட எந்த விதமான கண்ட்ரோல்ஸுமே கிடையாது. ஃபுல் கண்ட்ரோல்ஸுமே அவர்கிட்ட தான் இருக்குங்க. லெஃப்ட்டு ஸ்லோ பண்ணி மெதுவாக போங்க. கிளச் கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோலி மெதுவாக சைடில் பூந்தார் போகிறாங்க ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி நம்ம லெஃப்ட்டு திரும்பும்போது உங்களுக்கு சைடில் வண்டி வரும், அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதேமாதிரி வந்து ரைட்லேருந்து லெஃப்ட்டில் ஏறுறவங்களையும் பார்த்துக்கணும். நாலா பக்கமும் நம்ம பார்க்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கேருந்து ஒருத்தர் வந்தார் பாருங்க. ஸோ இது வந்து அதுதான், அவங்க பார்க்கவே மாட்டாங்க, வேகமாக வருவாங்க. கண்ட்ரோல் நம்ம தான் பார்த்துக்க வேண்டும். எஸ், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாஸ்க். ஏன்னா எப்படியெல்லாம் மக்கள் வந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் ஓட்டுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிஸ்டமேட்டிக் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுற விஷயமும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப அற்புதமாக வந்து ஓட்டிகிட்ருக்காரு. க்ளீன் டிரைவிங், அதுதான் முக்கியம் மெயினாக. ஸோ இங்கே பாருங்கள், ரைட்டு லெஃப்ட்டு, ரெண்டாவது வந்து இந்த நேரோ ஸ்ட்ரீட் ரோடு, வண்டியோட கண்ட்ரோல், இது எல்லாமே ரொம்ப க்ளீனாக வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறாரு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் இல்லாத ஒரு டிரைவிங். பொதுவாக வந்து எல்லாருமே டிரைவிங்கில் வந்து டென்ஷனாகவே இருப்பாங்க எப்போவுமே. பட் அந்த டென்ஷன் இல்லாமல் கூலாக ஓட்டுறதுக்கு நம்ம கைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவர் போனதுக்கப்புறம் ரைட் எடுத்துருக்கோம். நல்லா ரைட் எடுங்க, எடுங்க நல்லா எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சரி பண்ணுங்க. ஒரு வண்டி அங்கே முன்னாடியே நிற்கிதுன்னா நம்ம முன்கூட்டியே ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா ரைட் எடுத்து ஏறிடணும். அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக போக முடியும். ஏன்னா நிற்கிற வண்டி இல்லையா, அவர் மூவே பண்ண போகிறதில்ல. அவர் எப்போ மூவ் பண்ணுவாருன்னு நம்ம வெயிட் பண்ணியிருந்தா ஈவினிங் ஆகிடும்.
சில டைமில் வந்து இந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும், திடீர்னு நம்ம ஏறி மெதுவாக இறங்கி கண்ட்ரோல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒரு டிஃப்ரெண்ட்டு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் போட்டு நல்லா க்ளீனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரே பள்ளங்கள்ளமாகவும் இருந்தது. ஸோ இந்த ரோடு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கண்ட்ரோல் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரோடு. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கோங்க. சார் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறது மேனுவல் காரு, அவருக்கு ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 8678981111. இந்த நம்பரில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி ஓட்டுறதுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். Be cool and happy drive slowly. Thank you viewers.